வணக்கம். நான் பியூலா திருப்பூர்லேருந்து. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எதனால் இதை ஷேர் பண்ணுறேன்றதை வீடியோட கடைசியில் நான் சொல்கிறேன். சமூக வலைதளங்களை கையாளும் போது தயவு செஞ்சு பெண்கள் யோசித்து கையாளுங்க. சமூக வலைதளங்கள் மூலமாக வர நண்பர்கள் வந்து உங்களுடைய வெல்விஷர்ஸாக இருக்க மாட்டாங்க. யார் என்னன்னே தெரியாத ஒரு நபர்களோட ஹாய், ஹலோ, சாப்பிட்டியா, தூங்குனியா, குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன், வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, நீ க்யூட்டாக இருக்க, உன் வாய்ஸ் நல்லா இருக்கு, உன் ஃபோட்டோ அனுப்பு, என்னோட ஃபோட்டோ அனுப்புகிறேன், நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்ன மாதிரி ஒரு பொண்ணை தான் நான் தேடிட்டு இருக்கேன். இது வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள். கல்யாணம் ஆன பெண்களாக இருந்ததுன்னா, உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் எனக்கு இல்லையே, உன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும், நீ இவ்வளோ நல்ல பொண்ணா, உன்னை பார்த்தா அப்படி தோணுது இப்படி தோணுது, இந்த மாதிரியான கான்வர்சேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு புகழ்ச்சியை ஏற்படுத்தி உங்களை தவறான பாதைக்கு அழைத்து போகிற ஒரு மிகப்பெரிய அபாயகரமான எச்சரிக்கை அப்படிங்கிறத வந்து மறந்துடாதீங்க. இன்ஸ்டாகிராம், டெலகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் மெசேஜனர், ஷேர் சேட், இந்த மாதிரியான எல்லா சமூக வலைதளங்கள்லையும் ப்ரைவேட்டாக நீங்கள் சேட் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதை வந்து நீங்கள் என்ன மாதிரி பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு நண்பர் ஒரு ஜெனியூனாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற எந்த ஒரு ஆண் நண்பரும் உங்களுடைய முகம் தெரிஞ்சிருக்கணும், உங்களுடைய குரல் நல்லா இருக்கணும், இல்லை உங்ககிட்ட ஃபோனில் பேசி தான் அந்த நட்பை வந்து தொடரணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. பேசும்போது உங்ககிட்ட கேஷுவலாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த உரையாடலை கேஷுவலாகவே நீங்கள் நிப்பாட்டிக்கோங்க. ஒரு லிமிட்டை தாண்டி உங்களுடைய தொலைபேசி எண்களை ஷேர் பண்ணுறதோ, உங்களுடைய புகைப்படங்களை ஷேர் பண்ணுறதோ, அல்லது உங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்டு நீங்கள் போடுறதோ, இதை வந்து தயவு செஞ்சு சமூக வலைதளங்களில் செய்யாதீங்க. ஏன் செய்யாதீங்கன்னு திரும்ப திரும்ப எல்லா அமைப்புகளும் வலியுறுத்துறாங்க அப்படின்னா, ஒரு பெண்களை வந்துட்டு பாதுகாக்கிறதுக்கு அரசு சட்டத்திட்டங்களை தான் உருவாக்க முடியும். பெற்றோர் வந்து உங்களுக்கு அறிவுரை தான் சொல்ல முடியும். ஆசிரியர்கள் வந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் முறைகளை பற்றி அறிவுறுத்த தான் முடியும். காவலர்கள் உங்களுக்கு விழிப்புணர்ச்சி கொடுத்து உங்களை இந்த மாதிரி போங்கன்னு சொல்ல தான் முடியும். எல்லாருடைய எண்ணங்களும் எல்லாருடைய தீர்வுகளும் உங்களுக்கு அறிவுரை வழங்குவதாக மட்டுமே இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறது நீங்கள் தான். நீங்க உணர்ந்து மாறாத வரைக்கும் எந்த தப்பும் வந்துட்டு தீர்க்கப்படாது. நீங்களா போய் சேட் பண்ணிக்குவீங்க, நீங்களா போய் உங்களுக்கு உரையாடல்களை எல்லை மீறி கொண்டு போயிடுவீங்க, நீங்களே போட்டோஸ் அனுப்புவீங்க, நீங்களே வீடியோஸ் அனுப்புவீங்க, எல்லாம் பண்ணி வேற வழி இல்லாம நிவர்த்தி இல்லாத பட்சத்துல உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அப்படிங்கும் போது மிகப்பெரிய பின்விளைவுகள் ஆனதுக்கு அப்புறம் ஒண்ணு சூசைட் பண்ணி செத்து போயிடுறீங்க, இல்லைன்னா வீட்டுல எல்லாத்துக்கும் தெரியாம ஏதோ ஒரு முறையில் அதை தீர்க்கிறதுக்கு ஒரு தவறான வழிமுறைகளை கையாண்டுக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா மன உளைச்சல் அப்படிங்கிற ஒரு இடத்துல கடைசியா கொண்டு வந்து நிப்பாட்டிடுறீங்க. இதை ஆரம்பத்திலேயே தவிர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்கள பல பேருக்கு வரதில்லை. ஸோ இதை வந்து இனிமேலாவது நீங்கள் எல்லாரும் கவனமாக வந்துட்டு கையாளுங்க. இந்த சமூக வலைத்தளங்களில் நீங்கள் முகம் தெரியாத நபர்கள் கிட்ட பேசும்போது உங்களுக்கு என்னென்ன பின்விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. முதல்ல உங்ககிட்ட பேசி உங்க ஃபோன் நம்பர் வாங்குறதுனால அந்த நபரை அந்த நபர்னால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்க எண்ணம் மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கப்புறம் உங்களுடைய எண் வந்து அவங்களுக்கு தெரியும் போது அதை பல நபர்களுக்கு பகிர்ந்து பல முறையில உங்களை வந்துட்டு மிஸ்பிஹேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது, முகம் தெரியாத நபர்களுக்கு நீங்க புகைப்படம் அனுப்பும் போது அந்த புகைப்படத்தை பலவிதமா சித்தரிச்சு அதை வந்து உங்களுக்கு அனுப்பி உங்களை மிரட்டுவதற்கும் உங்களை பலவந்தப்படுத்துவதற்கும் வாய்ப்பு உண்டு. மூணாவது, முகம் தெரியாத நபர்களுக்கு நீங்க அனுப்புற வாய்ஸ் மெசேஜ், நீங்க பேசுற உரையாடல்களை வச்சு நீ என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்கன்னு சொல்லி நான் உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுவேன், இல்ல உன்னுடைய நண்பர்கள்ட்ட சொல்லுவேன், உன் அண்ணன் கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு உங்களை பிளாக்மெயில் பண்ணி தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாலாவது, சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துருவேன், அதனால நான் சொல்ற எல்லாத்தையும் நீ செஞ்சுதான் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ரீசார்ஜ் பண்ணி விடு, எனக்கு ஒரு 2000 ரூபாய் தேவைப்படுது, எனக்கு அமௌண்ட் போட்டு விடு, எனக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு டிமாண்டை வந்து உங்ககிட்ட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தெரியாம போய் குடியில விழுறது வேறங்க, ஆனா தெரிஞ்சே போய் விழுறது வந்துட்டு அதை தவிர்க்க முடியாது. நீங்க வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க. பெண்கள் வந்து விழிப்புணர்வா இருங்க, பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அது வந்து சம உரிமை உங்களுக்கு கொடுக்க கூடாது, நீங்க அடங்கி வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. பிரச்சனைகளால பாதிப்புன்னு கணக்கெடுக்கும் போது அதிக அளவில் பாதிக்கப்படுறது நம்ம தான். ஓகே, ஸோ நம்மளை வந்து நம்ம பாதுகாத்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல முகம் தெரியாத நபர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள், புகைப்படங்கள், உங்களுடைய வீடியோக்கள் எதையுமே தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. அப்படி தப்பி தவறி நீங்க ஷேர் பண்ணிட்டீங்க, ஒரு உரையாடல் எல்லை தாண்டி போயிருச்சு, பேசிட்டீங்க அப்படின்னா அந்த தனிப்பட்ட நபர்கள் கொடுக்குற டார்ச்சருக்கு பயப்படாதீங்க. அவங்க உங்களை எந்த மாதிரி உங்களை மிரட்டினாலும் சரி, உங்களை வந்து எவ்வளவு பலவந்தப்படுத்தினாலும் சரி, நீங்க வந்து துணிச்சலோட அதை எதிர்கொள்ளுங்க. சரியா? அப்பா, அம்மா, அண்ணன், குடும்ப உறவுகளுக்கு பயந்து நீங்க போய் ஒரு அதல பாதாளத்துல விழுந்துடாதீங்க. உங்களுக்கு ஒரு தவறு நேர்ந்துருச்சா, அதை வச்சு உங்களை பிளாக்மெயில் பண்றாங்களா, அப்பா அம்மா கிட்ட போய் விஷயத்த சொல்லுங்க. அம்மா, இந்த மாதிரி எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, நான் யதார்த்தமா பேசினேன், இப்போ என்ன இதை சொல்லி பயமுறுத்துறாங்கம்மா, அதனால நீங்க எனக்கு உதவி பண்ணுங்க, இதை நான் எப்படி பண்றது, இதை யாருன்னு கண்டுபிடிச்சு எனக்கு சொல்லுங்க, தெரியாம தப்பு பண்ணிட்டேன், மறுபடியும் இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி அப்பா அம்மா கிட்ட போய் நீங்க சொல்லுங்க. உங்க உடன்பிறந்த சகோதரர்கள் கிட்ட நீங்க சொல்லுங்க.
அண்ட் பேரண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க ஒரு சுச்சுவேஷனில் தப்பு பண்ணி உங்ககிட்ட வராங்கன்னா, நீ ஃபோனை நோண்டும் போதே எனக்கு தெரியும் நீ இப்படி தான் பண்ணியிருப்பேன்னு, இதுக்கு தான் உங்ககிட்ட ஃபோனை கொடுக்குறது இல்லை, இனிமேல் நீ ஃபோனை தொடாத அப்படின்னு தகாத வார்த்தைகளை அவங்கள வந்து பேசாதீங்க. முதல்ல ஒரு குழந்தை வந்து இருக்கும்போது அதனுடைய கஷ்டங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது அதை கவனித்து ஆறுதல் சொல்கிற இடத்துல இருக்கிறதுக்கு தவறிடுறீங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்ததுக்கப்புறம் என் குழந்தை போயிடுச்சுன்னு சொல்லி அழுகுறதுல வந்து எந்த யூஸும் கிடையாது. கௌரவம், சமூகத்தில் இருக்கிற கௌரவம் வந்து நம்ம நல்லா இருந்தாலும் இந்த சமூகம் நம்மளை பேசும், நல்லா இல்லாட்டியும் இந்த சமூகம் நம்மளை பேசும். அதனால அதை பற்றி கவலைப்படாதீங்க. தயவு செஞ்சு குழந்தைங்க வந்து உங்ககிட்ட ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்கன்னா காது கொடுத்து கேளுங்க. கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு பிரச்சனையை முழுசா கேட்டுட்டு குழந்தைய கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்க. ஓகே, இது பிரச்சனையா, இனிமே இந்த மாதிரி பண்ணாத, இதை வந்து சரி பண்ணிக்கலாம், இது பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க வீடியோ சமூக வலைதளங்களில் போடுறேன்னு சொல்றானா நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அரசு நமக்கு இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம், நீ தைரியமா இது, அப்படியே வெளியில வந்தாலும் பரவாயில்ல, வர பிரச்சனையை நாங்க பார்த்துக்கிறோம், நீ கவலைப்படாத, ஆனா மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தவறை வந்து நீ செய்யாதுன்னு சொல்லிட்டு அன்பா குழந்தைங்களுக்கு அறிவுரை சொல்லுங்க. அண்ட் அதுக்கப்புறமா காவல் நிலையத்தில் சைபர் கிரைம் இல்லாட்டி 181 இல்லை 1098 இந்த 3ல ஏதோ ஒன்றை பயன்படுத்தி வீட்டில் சொல்கிறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா தயவு செய்து 181 காவலன் ஆப் இல்லைனா 1098 சைபர் கிரைம் இந்த 4ல் ஏதோ ஒரு இடத்துல வந்து நீங்கள் புகாரை வந்து பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ணி அந்த பிளாக்மெயிலிருந்து தயவு செஞ்சு வெளியில் வாங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கும், அதுக்கு மரணமும் தீர்வு கிடையாது, பயமும் தீர்வு கிடையாது. நீங்கள் மரணத்துக்கு எடுக்கிற அந்த துணிச்சலை ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி உங்கள் வீட்டில் சொல்லி அந்த செகண்டை ஃபேஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் ஒரு சிங்கப்பெண். உங்களால் பல பெண்களுடைய வாழ்க்கை வந்துட்டு பாதுகாக்கப்படும். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. பெற்றோர்களும் குழந்தைகள் ஒரு பிரச்சனையோட உங்ககிட்ட வரும்போது அவங்கள மேலும் மன அழுத்தத்துக்கு உள்ளாக்காம உங்க கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு அவங்களுக்கு அறிவுரை வழங்குங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய நடவடிக்கைகளை அவங்களோட பாங்கிலேயே போய் கண்காணித்து அதன் மூலமா ஒரு அன்பை வந்துட்டு செலுத்துங்க. எதுக்காக இன்னைக்கு இந்த வீடியோவை நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, என்கிட்ட ஒரு சகோதரி வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, அவங்க நண்பர் அப்படின்னு நினைச்சு ஒரு முகம் தெரியாத நபரோட டெலகிராம்ல வந்துட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த நபர் வந்து அந்த பெண்ணுடைய டிபில இருந்து போட்டோ எடுத்து அதை மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு பிளாக்மெயில் தொடர்ந்து பண்ணிட்டே இருந்திருக்காரு. இந்த பிளாக்மெயிலுக்கு பயந்து அவங்க பண்ண எல்லா விஷயத்தையும் இந்த பொண்ணு போட்டோ அனுப்புறது, வீடியோ அனுப்புறதுன்னு பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஃபைனலி அவங்க வந்து இதை அட்வான்டேஜா எடுத்துட்டு அந்த பொண்ணை நிறைய பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான். இந்த பிரச்சனை எங்களுக்கு வருது, நாங்கள் உடனே பேரண்ட்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அதை முறைப்படி சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறோம். அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகுது. இந்த விஷயம் வந்து வேற மாதிரி போயிருந்துச்சுன்னா, இது இப்படியே இந்த பொண்ணு பண்ணிட்டே அதை யாருக்கும் கொண்டு போகாமல் பண்ணிட்டே இருந்ததுன்னா அந்த பொண்ணு ஒன்று தன்னை இழந்திருக்கும், இல்லைனா அவன் இன்னும் பல பெண்களை வந்துட்டு ஏமாத்துறதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ எல்லா விஷயங்களும் மீடியாவில் வந்து வெளியில் பப்ளிசிட்டி ஆகி நம்ம அசிங்கப்படுவோம் அப்படியெல்லாம் யாரும் யோசிக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் வந்துட்டு வெளியில் வராமலே சட்டம் மூலமாக நீங்கள் தீர்வு காண்றதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. கம்ப்ளைண்ட் பண்ணுற எல்லாரையும் வந்துட்டு மீடியாவில் காட்ட மாட்டாங்க. அதனால நம்ம போய் ஒரு புகார் கொடுக்குறோம் அப்படின்னா உடனே நம்மளை பேப்பரில் போட்டுருவாங்களோ டிவியில் காட்டிடுவாங்களோ அப்படின்னா பயப்படாதீங்க. இங்கே வந்துட்டு துணிச்சல் வேணும். முதல்ல என்ன நீங்கள் துணிஞ்சு தைரியமாக முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட பேசுகிற நீங்கள் துணிஞ்சிங்க அதை புகார் அளிக்கிறதுக்கு முன் வர மாட்டேங்கிறீங்க. நீங்கள் புகார் அளித்து அதை வெளியில் வந்தால் தானே மற்றவங்களுக்கு வந்துட்டு அது ஒரு தீர்வு அமையும். ஸோ இது வந்து இந்த இளைய தலைமுறையினர் வந்து தங்களை பாழ்படுத்திக்கிறதுக்கான ஒரு வலையாக தான் இந்த சமூக வலைதளங்கள் வந்து இருக்குது. அதாவது இப்போ ஒரு விஷயம், ஒரு தவறான விஷயம் இருக்குது அப்படின்னா அது மொத்தமாக ஒழிச்சு கட்டிட்டு ஓடி நம்ம ஒழிஞ்சுக்கிறது வந்துட்டு முறை கிடையாது. சமூக வலைதளங்களை பயன்படுத்தாதீங்க. அது ஆண்களுக்கு மட்டும் உரியது, பெண்கள் பயன்படுத்தாதீங்கன்னு நான் சொல்லலை. பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் தான், பெண்கள் எல்லாத்துலேயும் உரிமை இருக்குது, எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. அதே நேரத்தில் பெண்கள் வந்துட்டு தங்களுடைய வரம்பு மீறி தங்களுடைய எல்லை தாண்டி எந்த ஒரு விஷயங்களையும் சமூக வலைதளங்களில் முகம் தெரியாத நபர்களிடம் பகிராதீங்க. ஏன்னா எல்லாருமே பெற்றோர், ஆசிரியர், நண்பர்கள், அரசாங்கம் எல்லாமே உங்களுக்கு வழிமுறைகள் மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த குறிப்பிட்ட இந்த 4 வகையில யாருமே 24 மணி நேரம் உங்க கூட இருந்து உங்களை பாதுகாக்க முடியாது. உங்களை பாதுகாத்துக்க வேண்டியது நீங்க மட்டும்தான். அதை மனசுல வச்சு சமூக வலைதளங்கள்ல முகம் தெரியாத நபர்கள் கிட்ட தயவு செஞ்சு உங்களுடைய புகைப்படங்கள், உங்களுடைய தொலைபேசி எண்கள், உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை ஷேர் பண்ணாதீங்க. முடிந்த வரைக்கும் சமூக வலைதளங்களை சரியான காரியத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. உறவுகளை தேட பயன்படுத்தாதீர்கள். எனக்கு தாழ்மையான வேண்டுகோள். அதுவும் மீறி பயன்படுத்தி பிரச்சனை ஆகிருச்சுன்னா பெற்றவங்க கிட்ட சொல்லுங்க. இல்லையா அரசாங்கம் கொடுத்திருக்கிற உதவி மையங்களை நாடுங்க. தவறான முடிவுகளை மேற்கொள்ளாதீங்க. தவறான சமுதாயத்திற்கு எடுத்துக்காட்டாய் விளங்காதீர்கள். நன்றி.